விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. என்ன டிராக்டர்னால் ஸ்வராஜ் 744FE. இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2005 மாடல். ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 47 ஹெச்பி வரும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இன்ஜின் வேலை செஞ்சுருக்காங்க. வேலை செஞ்சு ஒரு 100 மணி நேரம் தான் ஓடி இருக்கிறதா சொல்லியிருக்காரு. நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் ஆப்ஷன் தாங்க அவைலபிளாக இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ரீபில்டு டயருங்க, ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க, மக்காடு புதுசாக மாற்றிருக்காங்க, புது பேட்ரி போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பம்பரும் ஹூக் பெட்டு மட்டும்தாங்க இருக்குது, டாப்பு கிடையாது. இந்த வண்டிக்கு புக்கு இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. ரெஜிஸ்ட்ரேஷன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி ரெஜிஸ்ட்ரேஷன். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பரை சேல்னு போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ண உதவுவோம். ஃபைனலாக இந்த டிராக்டருக்கு என்ன ப்ரைஸ் சொல்லியிருக்காங்கன்னா 2 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் ப்ரைஸ்ன்னு தான் ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கலாம். நம்ம தீரன் பைக்ஸ் அண்ட் கார்ஸ் சேனலை பார்த்தீங்கன்னா டிராக்டர் வாண்டட் சேனலாக மாற்றிருக்கோம். அந்த சேனலில் எந்தெந்த ஏரியாவில் என்னென்ன டிராக்டர் தேவைப்படுதுன்னு போடுவோம். உங்கள்கிட்ட அந்த டிராக்டர் இருந்ததுன்னா டைரெக்டாக பார்ட்டியை காண்டாக்ட் பண்ணி வண்டியை வந்து சேல் பண்ணிக்கலாம். மறக்காமல் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் சேனலோட லிங்க் தந்திருக்கேன், கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த சேனலில் போடக்கூடிய ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.